ஜியோ லான்ச் பண்ண புதுசில் ஸ்டார்டிங்கில் 3 மாதம் ஃப்ரீ அன்லிமிட்டட் டேட்டா அப்படிலாம் சொன்னாங்கல்ல மொபைலுக்கு. அப்போ என்ன வைப்பில் இருந்தோமோ அதேமாரி வைப்பை புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம். அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்காந்து தொழில் பண்ணலாமா? ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ராவுகாலம் வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ராவுகாலத்தை சமாளிக்க முடியுமான்னு கேட்டு சொல்லு. ரிலையன்ஸ் ஜியோ ஃபைபர் வந்து இப்போ புதுசாக வந்து ஃபைபரில் வந்து ஒரு பிளானை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபைபரில் யாருமே இப்படிப்பட்ட ஒரு பிளானை கொடுக்கல அப்படின்னே கூட சொல்லலாம். இதுதான் இந்தியாஸ்லேயே ஃபஸ்ட்டு கம்மியான ரேட்டில் கொடுக்கக்கூடிய டேரிஃப் பிளான் அப்படின்னு சொல்லலாம். 198 ரூபா ஜிஎஸ்டி இல்லாமல் 198 ரூபாய்க்கு அன்லிமிட்டட் டேட்டா ஸ்பீடு வந்து 10 MB ஸ்பீடில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புறம் ஆச்சரியமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய ஷாக்கிங் விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த 198 ரூபாய்க்கு அன்லிமிட்டட் டேட்டான்னு சொல்கிறோம்ல ஒரு மாதத்துக்கு, அந்த வேலிடிட்டி முடிகிற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ ஸ்பீடு வேணும் அப்படின்னா நம்ம ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மொபைல் டேட்டாவில் வந்து நம்ம டேட்டா பத்தலை அப்படின்னா 21 ரூபா 31 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா ஆட் ஆன் பண்ணிக்கிறோம்ல, எக்ஸ்ட்ரா ஜிபி கிடைக்கும்ல. ஆனால் இங்கே எக்ஸ்ட்ரா ஜிபிக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா ஸ்பீடு கிடைக்கும். அந்த ஆட் ஆனுக்குன்னு ஒரு வேலிடிட்டி இருக்கும். 21 ரூபாய்க்கு போட்டோம்னா ஒரு நாள் அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாரி 30 MB ஸ்பீடுக்கு மாறிக்கும், 100 MB ஸ்பீடு மாறிக்கும். அப்படி ஆட் ஆன் பண்ணுறதுனால அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மாதத்தில் இருக்கிற குறிப்பிட்ட வேலிடிட்டியில் மட்டும் உங்களுக்கு ஸ்பீடு வேணுங்கும் போது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆஃபரும் சொல்லியிருக்காங்க. இந்த பேக்கப் பிளானுங்கிறது மந்த்லி 198 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணாமல் நம்ம மொபைலுக்கு மாரி அப்படிலாம் கிடையாது. இது வந்து 5 மாதத்துக்கு ஒட்டுக்காக போடணும். இந்த பேக்கப் பிளான் அப்படிங்கிறது இந்த பேக்கப் பிளானில் 10 MB ஸ்பீடு அன்லிமிட்டட் டேட்டா மாதம் நம்ம ரீசார்ஜ் பண்ண முடியுமா அப்படின்னா கேட்டால் கிடையாது. இது மாதம் ரீசார்ஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ரேட்டர் வந்து குழப்பத்தில் இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து நமக்கு தெரிஞ்ச கஸ்டமரே வந்து ஃபோன் பண்ணி நம்ம தெரிஞ்ச ஆப்ரேட்டர் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடரே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ப்ரோ இப்படி ஒரு பிளான் இருக்குது நீங்கள் பார்க்கவே இல்லையா, வீடியோ வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன ப்ரோ 100 ரூபாய்க்குலாம் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, 100 ரூபா 190 ரூபாய்க்குலாம் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து 5 மாதத்துக்கு ஒட்டுக்கா ஒன்றா ரீசார்ஜ் பண்ணணும். 198 ரூபா வந்து 5 மாதத்துக்கு போட்டோம் அப்படின்னா 990 ரூபா வரும். ப்ளஸ் ஜிஎஸ்டி தனி 990 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி தனி. அப்புறம் இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் வந்து ஒரு 500 ரூபா வரும். ஆல்ரெடி 990 1000 வச்சுக்கலாம். அப்புறம் இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் 500 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி இதெல்லாமே சேர்த்து வரும். இந்த பிளானில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா 198 ரூபாய் நம்மளுக்கு வந்து 10 MB ஸ்பீட் அன்லிமிட்டட் டேட்டா மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா 100 ரூபா என்ன கட்டணும் அப்படின்னா கேபிள் டிவி நம்ம பார்க்குற சேனல்ஸ் எல்லாமே இதுலேயுமே வந்துடும். டிவி சேனல்ஸோட சப்ஸ்கிரிப்ஷனும் வந்துடும். எக்ஸ்ட்ரா 100 ரூபா கட்டணும் அப்படின்னா ப்ளஸ் 6 ஓடிடி ஆப் சப்ஸ்கிரிப்ஷனும் வந்துடும். அப்படிங்கிறது தான் இந்த பிளானில் ஒரு முக்கியமான விஷயம். இருந்தாலும் மாதம் தனியாக கட்ட முடியாது. ஒன்றா நம்ம 5 மாதத்துக்கு ஒட்டுக்காக கட்டணும். இதுதான் ஜியோவோடைய மார்க்கெட்லேயே ரொம்ப க்ளோயர் பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது 5 மாதத்துக்கு ஒன்றா நம்ம ரீசார்ஜ் பண்ணணும். இந்த பிளானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நினைந்திருங்கள் அன்பு டிவியோட.